கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் சைலன்ஸ் மிகப்பெரிய வீக்னஸ்ன்னு தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். பிகாஸ் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறப்போ சகிச்சுட்டு கடந்து போறது தான் சைலன்ஸ்னு தப்பான ஒரு பெர்செப்ஷன் எனக்கு இருந்தது. Until I read this interesting thing. என்னன்னா, a lion doesn't roar all day to prove it's a lion. It sits, it watches, it waits. And when it moves, the jungle listens. ஸோ நம்மளை பற்றி யாராச்சும் தேவையில்லாத நரேட்டிவ் செட் பண்ணா, நம்மளை ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணா, நம்மளை பற்றி காசிப் பண்ணிட்டு இருந்தா, நம்ம ரைட்னோ பவர்ஃபுல்னோ ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஓவர் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, ரியாக்ட் பண்ண தேவையில்லை. பிகாஸ் வென் யூ ரியாக்ட் யூ ஆர் ஃபீடிங் தெம் அண்ட் தே டோன்ட் டிசர்வ் இட். உங்களை ட்ரிகர் பண்ணவே முடியாதப்போ தேல் ஃபீல் வீக். பிகாஸ் அவங்களோட மேனிப்புலேஷன் உங்ககிட்ட வேலைக்கே ஆகாது. நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருப்பீங்க. அண்ட் that moment you will feel more powerful. So stay calm and be the storm they never saw coming.